வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பல்வான் 500 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5000 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டியூவல் கிளச், டியூவல் பிடிஓ ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கு முன்னாடி தான் கிளச் பிளேட் வந்து மாற்றிருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 30% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேரிங் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட் இருக்குங்க, பெட் ஹூக் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டிக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.